வணக்கம். தொடர்ந்து நமது மூலிகை குறிப்புகள், சித்தரின் மூலிகை குறிப்புகள், சித்த வைத்தியத்தை பற்றி நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. இப்போ நார்மலாக இன்றைக்கி வீசிங் ப்ராப்ளம், இளைப்பு நோய் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மாடி என்ன இழைக்குது, இல்லை மழை காலங்கள் பருவகாலம் மாற்றதுனால இளைப்பு நோய் ஏற்படுகிறது, வீசிங்னு சொல்லுவாங்க. அந்த வீசிங்க்கு சித்தர் என்ன குறிப்பு எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். தாளிச்சப்பத்திரின்னு ஒன்று இருக்குது. அது நாட்டு மருந்து கடைக்கு நோட் பண்ணிங்க. தாளிச்சப்பத்திரி இது தனியாக 100 கிராம்ஸ் எடுத்துங்க. அடுத்து சித்தரட்டை, சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்காரகாரம், வெங்காரம், வால்மிளகு. அதாவது இதோட மெயினான தாளிச்ச பத்திரி அப்படின்னு ஒரு மெட்டீரியல் நோட் பண்ணிக்கிங்க. மற்றெல்லாம் சித்தரட்டை, சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்காரகாரம், வெங்காரம், வால்மிளகு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தாளிச்ச பத்திரிகை தவிர அது 100 கிராம்ஸ் எடுத்து, மற்ற எல்லாமே பாதியாக, அது எவ்வளோ 50 கிராம்ஸ் எடுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் பொடியாக்கி வைத்துக் கொள்வது தான். அதாவது ஃபஸ்ட் நம்ம பேசுகிறதுலாம் பார்த்தீங்கன்னா கெடாத செய்கிறது. எப்படி ஒரு சித்த வைத்தியத்தை ஆரம்பத்தில் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பொருளை பொடியாக்கி எளிமையான முறையில் உட்கொள்ளலாம். அடுத்து அது கஷாயமாக்கி சொல்லலாம். அடுத்தது லேகியமாக்கி சாப்பிடலாம். அடுத்து புடம் போட்டு, அதாவது அடுத்த முறைகள் இருக்குது. நான் பேசிக் ஃபஸ்ட்டு சித்தர் கொடுத்த பேசிக் முறை தான் வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு போக போக நீங்கள் அட்வான்ஸ்டு சித்தாஸை பற்றி நான் பேசுகிறேன். ஓகேங்களா? இப்போ நான் சொன்னது என்ன, சுவாச கோளாறு, அதாவது என்னன்னா சுவாச கோளாறு, இரும்பல் போன்ற நோய்களுக்காக பயன்படுத்தி விடுது. இது நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் பெரியவங்களுக்கும் 1/4 டீஸ்பூன் குழந்தைங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா தேன் அல்லது வெந்நீர், பால் ஆகியவற்றில் 2 நேரம் சாப்பிட்டு வந்தால் குணமாயிடும். மீண்டும் இதை நான் சொல்கிறேன், தக்காளிச்சப்பத்திரி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாளிச்சப்பத்திரி அப்படின்ற ஒரு பொருள். அடுத்தது சித்தரத்தை, சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்காரகாரம், வெங்காரம், வால்மிளகு. இதோட 2 வேர்டு உங்களுக்கு சொல்கிறேன். அக்காரகாரம், தாளிச்சப்பத்திரி. கொஞ்சம் ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருந்தாலும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதில் அந்த தாளிச்சப்பத்திரிங்கிறது மட்டும் 100 கிராம்ஸ். மற்ற எல்லாமே சித்திரத்தை, சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்காரகாரம், வெங்காரம், வால்மிளகு ஆகிய அனைத்தும் 50 கிராம் எடுத்து பொடியாக்கி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த சுவாச சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கின்றது. ஓம் சித்தர் போற்றி. நன்றி.